நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு நம்ம இந்த வீடியோவில் ரயில் பயணிகளுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். ரயில்வே கோட்டத்திலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு ரயில்கள் செல்கின்றன. ரயில்வே பாதையின் பராமரிப்பு பணிகள் நடைபெறும் பொழுது சில ரயில்கள் ரத்து செய்யப்படும். சில ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டு வருவது வழக்கம். இந்நிலையில் ஈரோட்டிலிருந்து சேலம் செல்லக்கூடிய ரயில் நிலையங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ரயில் தண்டவாள பாதையில் பராமரிப்பு பணிகள் தற்பொழுது நடைபெற உள்ளன. இதன் காரணமாக சில ரயில்கள் இயக்கத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி கோவையிலிருந்து காலை 9:05 மணிக்கு புறப்படும் கோவை சேலம் செல்லக்கூடிய பாசஞ்சர் ரயில் வண்டி எண் 06-802 மற்றும் சேலத்தில் இருந்து மதியம் ரயில்வே நேரப்படி 13:40 அதாவது 1:40 மணிக்கு புறப்படக்கூடிய சேலம் கோவை செல்லக்கூடிய பாசஞ்சர் ரயில் வண்டி எண் 06-803 ஆகிய 2 ரயில்களும் இன்று முதல் வருகிற மே 31ஆம் தேதி வரை முழுவதுமாக ரத்து செய்யப்பட இருப்பதாக சேலம் ரயில்வே கோட்ட அலுவலக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து வரக்கூடிய ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் வழக்கம் போல் அனைத்து ரயில்கள் இயக்கப்படும் என்றும் சேலம் ரயில்வே கோட்ட அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். ஸோ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு சேலம் மற்றும் சேலம்லேருந்து கோயம்புத்தூர் செல்லக்கூடிய ரயில் பாசஞ்சர் ரயில் வண்டி எண் 06-802 மற்றும் 06-803 ஆகிய 2 ரயில்களும் பார்த்தீங்கன்னாக்க மே 31ஆம் தேதி வரைக்கும் ரத்து செய்யப்படுறதாக சொல்லியிருக்காங்க. ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து வழக்கம் போல் இந்த ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.